ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சங்கமே தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைகளுக்கு சளி பிடிச்சிருந்தா அதை எப்படி சரி செய்வதுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சளி இருமலுக்கு மிகச்சிறந்த மருந்தாக நம்ம பாட்டி வைத்திய முறையிலையும் சரி, ஆயுர்வேதத்துலேயும் சரி பயன்படுவது கற்பூரவள்ளி. அதனுடைய இன்னொரு பேர் ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கற்பூரவள்ளி தழையில் விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ சத்து நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால தான் இது கோல்டுக்கு நிறைய யூஸ் ஆகுது. இந்த தழையை பறிக்கும் போதே ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்ல ஸ்மெல் வரும். கை குழந்தை வச்சுருக்கவங்க எல்லாருமே ஒரு தண்டு, சும்மா ஒரு சின்னதாக ஒரு தண்டு உடச்சிட்டு நம்ம வீட்டில் வச்சா கூட நல்லா படர்ந்துட்டு நல்லா வந்துடும். இது அழகு செடியாகவும் தெரியும், யூஸ் ஆகும். இப்போது இந்த கற்பூரவள்ளி தழையை சளி இருமலை போக்குறதுக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். உங்களுடைய குழந்தை பிறந்து ஒரு 5 மாதத்துக்குள்ளே இருந்தால், நியூபார்ன் பேபியாக இருந்தால், அந்த குழந்தைக்கு இந்த கற்பூரவள்ளி தழையை நீங்கள் எப்படியெல்லாம் கொடுக்கலான்னா, டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க உள்ளுக்குலாம் எதுவும் ஒரு 6 மாதத்துக்கு வரைக்கும் எதுவுமே உள்ளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்டேக் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 5 மாதத்துக்கு உள்ளார இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி கொடுக்கலான்னா, ஒரு கற்பூரவள்ளி தழை 4-5 பீஸ் நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வெளியில் செடி மேலே பூச்சி கொசுவெல்லாம் உட்காரும் இல்லைங்களா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு 5-6 பீஸ் மேக்ஸிமம் எடுத்துக்கோங்க. எடுத்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணுங்கள். ரொம்பவும் கருக்க தேவையில்லை, ரொம்பவும் அப்படியே எடுக்கவும் தேவையில்லை. கொஞ்சம் அந்த தழையுடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டே இருங்க. சூடு பண்ணி எடுத்துட்டதுக்கு அப்புறம் அந்த தழையை எடுத்து இப்போ பாப்பாவுக்கு வச்சு விடணும். ரொம்ப சுட வச்சு விட தேவையில்லை, கொஞ்சம் வெதுப்பாக இருக்கிறப்ப வச்சு விடுங்க. பேபியோடைய லங்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது மேலே தான் இப்போ வைக்கணும். நெஞ்சு மேலே ஒரு 2-3 தழை வச்சு விடுங்க. அப்படியே பின்னாடி பேக் சைடு முதுகுலையும் லங்ஸில் 2-3 தழை வச்சு விடுங்க. அப்புறம் கண்டிப்பாக மறக்காமல் பாப்பாவுடைய தொண்டை இருக்குது இல்லைங்களா, கழுத்து பகுதி, தொண்டையில் ஒரு 2 தழை அப்படியே வச்சு விடுங்க. ஒரு 1/2 hour வச்சுருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா குழந்தைங்க ஒரு 10 minutes வச்சுருக்கிறதே பெரிய விஷயம் தான். அதுங்க தூங்கும் போது வச்சிங்கன்னா அதுங்க கொஞ்சம் அமைதியாக இருந்துக்குங்க. இது டெய்லி ஒரு 3 times பண்ணுங்கள். காலையில், மதியம், ஈவினிங், அது மாதிரி நைட்டு, அது மாதிரி ஒரு 3 or 4 times பண்ணுங்கள். கற்பூரவள்ளி ஜூஸ், ஒரு கிளாஸ் ஜூஸை மதர், அதாவது பாலூட்டும் தாய்மார், குழந்தை இல்லைங்க, பாலூட்டும் தாய்மார், மதர் ஒரு கிளாஸ் ஜூஸ், இந்த கற்பூரவள்ளி ஜூஸை குடிச்சிக்கலாம். உங்கள் பேபி 5 monthக்குள்ளார இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக பேபிக்கு கொடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் நீங்கள் குடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புலேருந்து பால் மூலயமா குழந்தைக்கு அந்த இது போகும். சளியும் கொஞ்சம் சீக்கிரமாக க்யூர் ஆகும். இது பெஸ்ட்டு வே. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜூஸ் குடிக்க வேண்டியது தாய்மார்கள் தான், பாலூட்டும் தாய்மார்கள், மம்மிஸ் தான் குடிக்கணும். அடுத்து இன்னொரு முறை என்ன இருக்குன்னா, அந்த கற்பூரவள்ளி தழையை அப்படியே லைட்டாக சூடு பண்ணிங்க இல்லையா, சூடு பண்ணிவிட்டு பாலூட்டும் தாய்மார்கள் அங்கே குழந்தை பால் குடிக்கிறப்ப அந்த செஸ்ட் மேலே அப்படியே லைட்டாக அப்படியே பத்து போட்ட மாதிரி அப்படியே வச்சு விடுங்க. அந்த வாசம் உள்ளார இறங்கி பால் வழியாக, பால் மூலயமா பால் குழந்தை குடிக்கும் போது அதுக்கு போகும். அப்போ கொஞ்சம் கோல்டு க்யூர் ஆகும் சீக்கிரமாக. குழந்தைக்கு இருமல் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா இந்த கற்பூரவள்ளி சாறு ஒரு 2-3 இப்படி கையில் அப்படி நசுக்குனாவே வரும், அப்படி கசக்கி பிழிஞ்சாவே வரும். 2-3 சாறு, 2-3 துளி சாறு எடுத்து அப்படியே உச்சந்தலையில் 2-3 சொட்டு அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்சம் இருமல் கொஞ்சம் கம்மியாகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிடிச்சா ஒரு 7 நாளைக்கு மேக்ஸிமம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் ஒரு சின்ன வைத்தியம் பண்ணும்போது சளியோடைய அந்த வீரியம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். குழந்தைக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணாது. சிம்பிளான வழி தான் இது. கண்டிப்பாக பேபிஸ் இருக்கிற எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.